हेलो फ्रेंड्स, वेलकम बैक टू माय चैनल दया कनका लाइफ स्टाइल। इनको वीडियो पाती टेप फायर पाती वी पूजा बास्केट एपी पड़ेद क्लियर काटपो। लास्ट वीडियो वो आर लाइन वरीद क्लियर ना चलें इतना स्टेप्स वो एप्लीड़ अभी वीडियो कवर पड़पर पाकावें डिस्क्रिप्शन बॉक्स लिंक तर चेक पड़ी पाक इंगा वीडियो कोई पड़ेद पातरल। ओके पाती आर लाइन मुड़चाची लास्ट वीडियो काटने पाती इलाव लाइन वोपर अेप वोकल। ओके इेपक नम्बर टेप वो पिंक कलर टेप ऑपोजिट डायरेक्शन मारे पात वजचिकल वचि विटिटे ना इत वि अंत रोज कलर वयर ना इतु विटिटे सैड वर् टेप वो टेप ना मडक विरी विटकल अंत वेल कलर टेप वो नगराम और ग्रिप ना फर्स्ट सोरी विटकें अत वयर वो बाहर ना इप्लीकें वे वि उल सैड मडक विडण आक्चुअली मारिदा नम्मा एल्लामे पोट्टिरुक्कोम एल्ला लाइन्समे बट इंद लाइन वंदु नम्मा कोंजम डिफरेंटा पन्ना पोरें पारुंगा। फर्स्ट पुलसा पाक्कुरवंगलुक्कु इदु वंदु तेरियिरदुक्काग ना वंदु ओरु रेंडु मूणु पोट्टु काट्टुरें। इप्पो इंद सैड वेली वर वयर वंदु इंद मारि सोरि विट्टु एडुत्तुक्कलाम पारुंगा इंद मारि सोरिनदुक्कु अप्पुरम बट उल्ले पोर वयर वंदु नम्म एन्ना पण्णणुम्ना उल्ले सोरुग मुडियादु अदनाल ना एन्ना पण्णिरुक्केंगिरद क्लियरा काट्टुरें पारुंग। इप्पो इंद सोरुगनद एल्लात्तैयुम एडुत्तु विट्टुरलाम एडुत्तु विट्टुट्टु इप्पो तिरुम्बियुम सोरुगिर इडम वंदु मूणावद इडत्तुल सोरुगिरें बट नम्म सोरुगिरद वंदु वेली वयर मट्टुम्दान सोरिगिट्टिरुक्केन उल्ले वयर सोरुगिरद इल्ल। इप्पो उल्ले वयर नम्म सोरुगनुम अप्पडिंगिरप्प नम्म एन्ना पण्णणुम्ना इदेल्लामे ना वंदु उल्ले इरुंदु कोंडु वरणुम कोंडु वंदु वेलिये सोरी विडणुम अप्पदान वंदु नमक्कु डिज़ाइन वंदु वेलिये सोरिगिट्टे पोरदुक्कु ईज़ीया इरुक्कुम। इप्पो इंद वयर नम्म वंदु मार्त्ति विड पोरें पारुंगा ना एप्पडि मार्त्तरेन्नु। इप्पो वेलिये कोंडु वंद सैडे उल्लेये इरुक्कुर मादिरि वच्चि विट्टुरुंग वच्चि विट्टुट्टु इप्पो मडक्कि विट्टु रेंडावदु टेप्पुक्कुल्लेये इन्सर्ट पण्णि विट्टुरुंग अप्पो अदे मारी डिज़ाइन दा नमक्कु वरुम। ओके या पुरियुदा उंगलुक्कु इप्पो अडुत्तु पक्कत्तुल इरुक्कुर टेप वंदु उंगलुक्कु विद्यासम तेरियुम पारुंग इंगे इरुंदु नम्म इळुत्तु कोंडु पोयि अंद टेप वंदु मूणावदु टेप इरुक्कु पाथींगला अदुल दा नम्म वंदु सोरुगुरुम। इप्पो इद मारी सोरिट्टींगना मेल इरुंदु अंद पिंक वंदु अप्पडिये कंटिन्यूटीया वरुम नीलमा वरुम बट அடுத்து வந்து ஷார்ட்டா வர்றதுக்காக இது உள்ள போறது நம்ம வந்து உள்ள சொருக முடியாது வெளிய கொண்டு வந்து அதுக்கு அப்புறமா இரண்டாவது இடத்தலயே சொருகிக்கிறேன் பாருங்க நான் எப்படி சொருகிறேன்னு। இது மாதிரி நம்ம சொருகிட்டா தான் நம்ம வந்து எல்லா டேப்புமே வந்து வெளிய இருந்தே நம்ம சொருகிக்கிட்டே வரலாம் அதனால தான் இந்த மாதிரி பண்ணாதான் நமக்கு வந்து இந்த இடத்துல கிரிப்பா நமக்கு நிக்கும். ओके अयर पड़े बाहर उ स्लोव चलें कवन में पातकें रोम ईजी दे वयर वो नम्बर कुछ वंदी टेप वो रेन टेप अम्मी विटिटे अोस् कलर वयर को मेरी पातकनु ना इप्ली टाइट पड़े कुछ इल्त विडण इल्त विटिटे பாத்தீங்கனா அடுத்து pink color tape குள்ள போயிரும் பாருங்க இப்ப பாதியா நிக்கிது அந்த pink color tape குள்ள இப்ப அத கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு உள்ள எடுத்து விட்டா சரியா போச்சு அவ்வளவுதான் அப்படியே மடக்கிட்டாலும் ஒண்ணும் தெரியாது பாருங்க நான் இப்படியே மடக்கறேன் ஆனா ஒண்ணும் தெரியாது அந்த வெள்ளை color tape வந்து உள்ள போயிரும் அவ்வளவுதான். ஓகேயா அடுத்து லைன்ல பாத்தீங்கனா திரும்பியும் வெளியில கொண்டு வந்துட்டு உள்ள தான் நம்ம சொருகணும் பட் அந்த மாதிரி செய்யாம திரும்பியும் உள் சைடு இருந்து அந்த டேப்பை கொண்டு வந்து ரெண்டாவது டேப்புக்குள்ள விட்டு சொரி எடுத்துக்கணும் அவ்வளவுதான் பாருங்க. அடுத்து வந்து நல்லா இழுத்து விட்டுட்டு மூணாவது டேப்புக்குள்ள சொரி விட்டுக்கலாம். இந்த டிஃபரன்ஸ் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சின்னா
நம்ம பட்டு கூடையை வந்து போட்டுட்டே போகலாம். அவ்வளோதான். இப்போ இந்த டேப்பை வந்து எடுத்து விடணும். இது பாருங்கள், நான் இப்படி எடுத்து விடுறேன்னு அப்படியே உள்ளே சைடு தள்ளி விட்டுட்டு, அதுக்கப்புறமா உள்ளே இருந்து அந்த டேப்பை ரெண்டாவது டேப்புக்குள்ளே இன்செர்ட் பண்ணி டைட்டாக இழுத்து விட்டுருங்க. அவ்வளோதான். ஓகே, எல்லாமே அப்படியே டைட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு வந்து கிரிப்பாக கிடைக்கும். ஓகே, இப்போ இந்த சைடு ஒரு மூணு வயர் விட்டுருணும், இந்த சைடு ஒரு மூணு வயர் விட்டுருணும். ஏன்னா அந்த மூணு வயரோட மெஷர்மெண்ட் வந்து நமக்கு மூணே முக்காலில் ஆறு வயர் கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து அந்த எட்ஜில் வந்து நம்ம வச்சு விட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்தா உங்களுக்கு வந்து அது புரியும். ஏன்னா மூணு மெஷர்மெண்ட்டோட கட் பண்ணியிருக்கோம் நம்ம, அதனால தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு மூணு, இந்த சைடில் ஒரு மூணு விட்டுட்டு மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே இங்கே நம்ம சொருகிக்கலாம். இப்போ இந்த வயர் எல்லாமே வந்து வெளி சைடு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ நமக்கு சொருகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாற்றி மாற்றி நம்ம சொருகி விட்டுட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம். பாருங்கள், நான் ஒன்று மட்டும் சொருகிறது எப்படிங்கிறத காட்டிடுறேன். ஆல்ரெடி நமக்கு அந்த பிங்க்கு வயர் வந்துகிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி வந்துச்சோ அதே மாதிரி தான் அடுத்தடுத்து உள்ளே விட்டு விட்டு எடுக்கணும். அவ்வளோதான். பாருங்கள், இப்போ அந்த அடி பகுதியிலையும் நம்ம தொடர்ந்து அதே மாதிரி தான் சொருகிட்டே போகணும். ஓகே, ஃபுல்லாக சொருகிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. அந்த சைட்லேருந்து வர்ற வயரும் இதே மாதிரி தான் மாற்றி மாற்றி சொருகணும். எண்டிங் பண்ணுறப்ப மட்டும் பார்த்துக்கங்க, அந்த வெள்ளை டேப்புக்குள்ளே இந்த பிங்க் வயர் போகிற மாதிரி வச்சு விட்டுறணும். இல்லைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணி விட்டுட்டு கூட உள்ளே சொறி விடணும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி தான் எல்லா சைடுமே இப்போ நம்ம இதெல்லாமே சொறி விடணும். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் அடுத்து. இப்போ நீங்கள் மெயினாக கவனிக்கிறது என்னென்னா, இந்த சைடு ஒரு மூணு டேப் விட்டுறணும். சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும்னா பத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா பதினொன்று கூட வச்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு எஜ் ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயும் மூணு வயர் நம்ம விட்டுருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ சென்டரில் வந்து நமக்கு ஒரு பத்து வயர் இருக்குது, பத்து போட்டிருக்கேன். இல்லை பதினொன்று வேணும்னாலும் போட்டுக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி பத்து தான் கட் பண்ணியிருந்தேன், பட் வைக்கும்போது ஒரு வயர் மிஸ் ஆகிடுச்சு, அதனால் ஒம்பது லைன் தான் வந்திருக்கு. பாருங்கள், இந்த சைடு வந்து நமக்கு எண்ணும்போது நமக்கு அப்போ தான் தெரிஞ்சிச்சு இந்த சைடு வந்து ஒம்பது தான் இருக்குது. ஓகே, இப்போ அடுத்து வந்து அந்த மூணு டேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெண்டிங் தான் இப்போ போட்டுட்ருக்கேன். அந்த மூணு டேப் வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம எப்படி போடுவோமோ அதே மாதிரி நார்மலாகவே போட்டுக்கோங்க, மடக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நீங்கள் சொருகிறது எதுவுமே பண்ணாதீங்க. அடுத்து அடுத்து ரவுண்டாக நம்ம ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். இந்த எட்ஜு வந்து மூளை திருப்புறதும் அதே மாதிரி தான், ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில் நம்ம எப்படி சொருகணுமோ அதே மாதிரி அந்த மூணு டேப்பை விட்டுட்டு சொருகணும். பாருங்கள், நான் எப்படி பண்ணுறேன்னு, திரும்பி அதே மாதிரி தான். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரே ஒரு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சொறி விட்டுக்கிறேன். சொறி விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மூணு இருக்குது. இந்த மூணை வந்து நார்மலாக எப்படி சொருகிறதோ அதே மாதிரி சொருகிக்கிறேன் போயிடலாம். இந்த டர்னிங்கில் வந்து கரெக்டாக நம்ம எஜ்ஜி திருப்புற இடத்துல ஒரு வயர் வந்து ஒரு கிரிப்புக்காக சொறி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா திரும்பியும் மாற்றி மாற்றி ஒரு வயரை இந்த சைடு மடக்கணும், ஒரு வயரை அந்த சைடு மடக்கி விடுங்க. இங்கே நம்ம சொருக தேவையில்லை, அடுத்து வந்து நம்ம டேப் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அதனால தான் மாற்றி மாற்றி அந்த வயரை வந்து எடுத்து விட்டு ஒரு ப்ரெஸ் ப்ரெஸ் மட்டும் பண்ணிவிட்டால் போதும், மடக்கி விட்டால் மட்டும் போதும் நமக்கு. அவ்வளோதான், இந்த இடத்துல நம்ம வந்து அந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் அந்த ஃபினிஷிங் தான் இந்த இடத்துல வரப்போகுது. இப்போ நமக்கு வந்து மூளை திரும்பிடுச்சு. இந்த மூளை திரும்புகிற இடத்துல ஆல்ரெடி நான் சொல்லி கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். இப்போ இந்த சைடு ஃபுல்லாக ஆப்போசிட் டைரெக்ஷனில் எப்படி பண்ணோமோ அதே மாதிரி தான், இந்த சைடு ஒரு மூணு, இந்த சைடு ஒரு மூணு நார்மலாக ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து இந்த டேப்புக்குள்ளே வர்ற மாதிரி வெளியில் வர்ற மாதிரி சொறி விட்டுக்க வேண்டியது தான். பாருங்கள், கொஞ்சம் நான் எப்படி பண்ணுறேன்னு உங்களுக்கே தெரியும். அப்போ தான் கண்டினியூட்டியாக நம்ம வந்து போட்டுகிட்டே இருந்தால் இதோட ஐடியாஸ் வந்து நிறைய கிடைக்கும், நம்ம அடுத்தடுத்து பண்ணலாம். ஓகே, இப்போ இதெல்லாத்தையும் நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஒரே தான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் அந்த பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள்,
அப்பதான் எல்லா நோட்டிஃபிகேஷனுமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோலாம் புரியும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ மீதி இருக்கிற மூணு டேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேப்பை வந்து நல்லா ஜஸ்ட் அந்த இழுத்து வச்சு மடக்கி விட்டால் போதும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த எட்ஜு திரும்பியும் நம்ம இந்த சைடும் திருப்பணும். திருப்பி அதே மாதிரி இது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். ஓகே, எல்லா சைடுமே நான் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாமே நான் சொருகி விட்டுருக்கேன் பாருங்கள், ஓரளவு சொருகி முடிச்சிட்டேன். இப்போ கொஞ்சோண்டு இருக்குது, அது அப்புறமா நான் சொருகிக்கிறேன் பாருங்கள். ஃபினிஷிங் வந்து சூப்பராக வந்திருக்கு. இதெல்லாமே நம்ம வந்து ஒரு கிரிப்புக்காக தான் நான் சொருகி விட்டுருக்கேன். இதெல்லாம் எல்லாம் எடுத்து விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ இதெல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு இப்போ அடுத்த லைனை நான் எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தான் இப்போ சொல்லித்தரப்போகிறேன். அந்த கிரிப்புக்கு வச்ச இதெல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு இப்போ இந்த ஒயிட் கலர் டேப் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மூணு டேப்பு நம்ம விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்சோண்டு இந்த அளவுக்கு வர மாதிரி மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கி விட்டுட்டு இப்போ இந்த முன்னாடி இருக்கிற டேப்பை வந்து அதுக்குள்ளே அந்த இதுக்குள்ளே நம்ம இன்சர்ட் பண்ணி இப்படி பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா அந்த டேப் வந்து நமக்கு வெளியே வந்துடும். அதனால் இந்த மாதிரி தான் பண்ணணும். உள்ளே கொஞ்சம் ஃபோல்ட் பண்ணிட்டோம்னா வெளியே வராமல் இருக்கும். பாருங்கள், அந்த டேப் வந்து ஒன்று உள்ளன்னா இன்னொன்று வெளியே அந்த மாதிரி இருக்கிற மாதிரி திரும்பியும் அந்த பிங்க் கலர் வயரை மாற்றி மாற்றி மடக்கி விட்டுக்கணும், அவ்வளோதான். ஓகே, இப்போ மூணாவது டேப் வந்து உள்ளேருந்து வெளியே மடக்கி விட்டு கொஞ்சம் கிரிப்புக்காக நம்ம இங்கே சொருகினாலும் ஓகே தான், சொருகி விட்டுட்டோன்னா நல்லாயிருக்கும். இப்போ இந்த எட்ஜில் வந்து திரும்பணும் பார்த்தீங்களா, அதனால் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு அடுத்த டேப்பை வந்து சரி பண்ணி கரெக்டாக மடக்கி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இந்த மூளை திரும்பியாச்சு. இப்போ அடுத்த டேப்பை வந்து நல்லா இழுத்து விட்டு சொருகி விட்டுக்கலாம். சொருகி விட்டுட்டோன்னா நமக்கு ஒரு கிரிப்புக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ இதே மாதிரி மாற்றி மாற்றி நம்ம கொஞ்சம் இழுத்து விடணும். அதே மாதிரி மடக்கி விட்டுட்டே வாங்க. ஓகே, இது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த சைடு ஃபுல்லாக பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்னு. கொஞ்சம் டைட்டாக இழுக்க இழுக்க வந்து கூட வந்து நல்லா டைட்டாக வந்துடும், அதுவும் இல்லாமல் கூட வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி இந்த சைடு மூலையும் நான் திரும்பிகிட்ருக்கேன் பாருங்கள். திருப்பிட்டு அதே மாதிரி டைட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மூணு டேப்புமே போட்டு முடித்தாச்சு. பட் இந்த கடைசியாக எப்படி எண்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கவனமாக பாருங்கள். இப்போ இந்த இடத்துல ஃபோல்ட் பண்ணி விட்டுறணும். ஃபோல்ட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு ஒரு தள்ளி வச்சு ஓரளவு பார்த்து நமக்கு அந்த பிங்க்கு டேப்புக்குள்ளே இந்த ஒயிட் போதா அப்படின்னு பார்த்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான், வெளியே வராமல் இருக்கும். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா இந்த லைன் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. நமக்கு ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அடுத்து இன்னொரு டேப்பு போட்டு மடக்கிக்கோங்க. இந்த மாதிரி மடக்கிக்கிட்டு இப்போ இந்த மூணு டேப்பில் ஒரு டேப்பு வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த டேப்பை வந்து நம்ம சொருகி விட்டுக்க வேண்டியது தான். பாருங்கள் நான் எப்படி சொருகிறேன்ட்டு, டைரெக்டாக மூணாவது டேப்புக்குள்ளேயே விட்டு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ அந்த லைன் வந்து ஃபினிஷ் ஆகியாச்சு. இப்போ நம்ம வந்து ரெண்டாவது லைனில் வைக்கும்போது இப்போ ரெண்டாவது டேப் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டாக இருக்கிற டேப்பை தான் இதுக்குள்ளே சொருகி விட்டுக்கணும். பாருங்கள் நான் எப்படி சொருகியிருக்கேன்னு. இப்போ ரெண்டு டேப்பு தான் இருக்குது இந்த சைடு, அதே மாதிரி ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். திரும்பியும் நம்ம மடக்கி விட்டு உள்ளே சொருகி விட்டுருக்க வேண்டியது தான். சொருகி விட்டுட்டு இப்போ அடுத்த டேப்பை வந்து நல்லா இழுத்து விட்டு அந்த மூளையை வந்து கரெக்டாக திருப்பிக்கணும். இப்போ ரெண்டே ரெண்டு டேப்பு தான் நமக்கு அந்த சைடு இருக்குது. இந்த இடத்துல அளவு பார்த்து கரெக்டாக மடக்கி திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்னு.
இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு ஒரு கிரிப்புக்காக முன்னாடி இருக்கிற டேப்பை கூட நம்ம சொறி விட்டுக்கலாம். பாருங்கள், நான் சொறி விட்டுட்டேன். இப்போ அதே மாதிரி மாற்றி மாற்றி அந்த பிங்க் கலர் டேப்பை மடக்கி விட்டு மடக்கி விட்டு எடுத்து விடுங்க. பாருங்கள், நான் வந்து சொறி விட்டதையும் வெளியே எடுத்து விட்டுட்டேன். இப்போ மாற்றி மாற்றி மடக்கிட்டுருக்கேன். ஓகே, கொஞ்சம் வீடியோ வந்து ஸ்பீட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சைடு மூளை திருப்ப போகிறேன். இப்போ இந்த சைடும் ரெண்டே ரெண்டு டேப்பு தான் இருக்குது, பார்த்தீங்களா? அந்த ரெண்டு டேப்பு போட்டு முடிச்சுட்டு அந்த ஒயிட் கலர் டேப்பை மடக்கி விட்டுட்டு அந்த பிங்க் கலர் டேப்பை சொறி விட்டுருங்க, அவ்வளோதான். அது வெளியே வராமல் இருக்கும். இந்த ஒயிட் கலர் டேப்பை மடக்கினதுக்கப்புறம் ஒரு அளவு நம்ம பார்த்து கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்குள்ளேயே அப்படியே சொறி விட்டுக்கோங்க, வெளியே வராமல் இருந்துக்கும், அவ்வளோதான். இந்த மூளை திருப்புறது மட்டும் கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க, அப்போ தான் அந்த ஷேப்பு வந்து கரெக்டாக நிற்கும். அடுத்து வந்து இப்போ ரெண்டு லைன் முடித்தாச்சு, இப்போ மூணாவது லைனு திரும்பி அதே மாதிரி தான் மடக்கி விட்டுருக்கேன். மடக்கி விட்ட டேப்புக்குள்ளே அந்த பிங்க் கலர் டேப்பை உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மூணாவது டேப்புக்குள்ளே நம்ம அந்த டேப்பை சொறி விட்டுட்டு இந்த மூளையை வந்து நல்லா அமுக்கி விட்டு திருப்பி விட்டுருங்க டேப்பை. இது வந்து மூளை திருப்புற இடம், அதனால் டைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். ஏன்னா ரெண்டு டேப் இருக்கும், அட் அ டைம் நம்ம திருப்பும்போது கொஞ்சம் நல்லா ரொம்ப டைட்டாக நம்ம வந்து திருப்பணும். அதுக்கப்புறமா மாற்றி மாற்றி நம்ம டேப்பை எடுத்து விட்டு மடக்கி விட்டுட்டே போகலாம், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக இந்த சைடு எட்ஜு வந்துருச்சு. இந்த சைடில் எட்ஜில் ஒரே ஒரு வயர் தான் இருக்குது. இப்படி திரும்பினவுடனே இந்த பிங்க் கலர் டேப்பை உள்ளே சொறி விட்டுட்டு ஒயிட் கலர் டேப்பை உள்ளே மடக்கி விட்டுறணும், அவ்வளோதான். ஓகே, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் நான் சொல்லி கொடுக்குறத. இப்போ இந்த லைனும் ஃபினிஷ் ஆகிடுச்சு. இதே மெத்தட் தான் அடுத்தடுத்து போடணும். இப்போ அடுத்த லைன் போட போகிறேன், பாருங்கள். இப்போ வந்து ரொம்ப ஈஸி தான், நமக்கு மூளை திருப்ப தேவையில்லை. ஜஸ்ட் அந்த டேப்பை மடக்கி விட்டுட்டு அந்த பிங்க் கலர் டேப்பை சொறி விடுறது தான். பாருங்கள், நமக்கு போட போட நமக்கே வந்து வந்துகிட்டே இருக்கும். வீடியோ வந்து கட் பண்ணாமல் ஃபுல் வீடியோ உங்களுக்கு காட்டிட்ருக்கேன், ஏன்னா உங்களுக்கு புரியணும் அப்படின்ட்டு தான். ஒரு சைடு ஃபுல்லாக நான் சொல்லி கொடுத்துட்டேன்னா இன்னொரு சைடு நீங்களே பண்ணிடலாம், அதனால தான். ஓகே, இப்போ இந்த இடத்துல கரெக்டாக நம்ம அந்த ஒயிட் கலர் டேப்பை மடக்கி விட்டுட்டு பிங்க் கலர் டேப்பை சொறி விட்டுறணும், அவ்வளோதான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடித்ததுக்கப்புறம் அடுத்து வந்து ஒயிட் கலர் டேப்பை மடக்கி விட்டுருக்கேன். மடக்கி அந்த பிங்க் கலர் டேப்பை கரெக்டாக வச்சு உள்ளே சொறி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம சொருகிறது எல்லாமே ரெண்டாவது டேப்பை விட்டுட்டு மூணாவது டேப்பில் தான் சொருகிட்டுருக்கேன். அப்போ தான் வந்து டிசைன் வந்து அதே மாதிரி நமக்கு அந்த ஸ்டெப் மாதிரி வரும். ஓகே, இப்போ அடுத்து பிங்க் கலர் ஒயர் எல்லாத்தையும் மாற்றி மாற்றி மடக்கிட்டு கடைசியாக வர்ற டேப்பை வந்து சொறி விட்டுக்கலாம், அவ்வளோதான். அடுத்து ஒயிட் கலர் டேப்பை உள் சைடு மடக்கி எவ்வளோ தேவைப்படுதோ அந்தளவுக்கு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த டேப் வந்து உள்ளே போகிற மாதிரி வச்சு ஒரு கிரிப்புக்காக ஒன்றே ஒன்று சொறி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ வந்து நமக்கு மூணே மூணு வயர் தான் இருக்குது சென்டரில். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஒயிட் கலர் டேப்பை மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கிட்டு திரும்பி அதே மாதிரி பிங்க் கலர் டேப்பை சொறி விட்டுருக்கோங்க. சொறி விட்டுட்டு இப்போ சென்டரில் கிரிப்புக்காக வச்சதை எடுத்து விட்டுருங்க. இப்போ கடைசியாக ஒரு டேப் தான் இருக்குது, அந்த இதுவும் மடக்கி விட்டுட்டு இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மடக்கி கட் பண்ண முடியாது, இன்னொரு சுற்றி சுற்றி கொண்டு வந்து கட் பண்ண போகிறேன். பாருங்கள், அந்த பிங்க் கலர் சென்டரில் இருக்கிறத உள்ளே விட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிற பிங்க் கலர் டேப்புக்குள்ளே இன்சர்ட் பண்ணணும். நம்ம இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த சைடில் இருக்கிற சென்டரில் இருக்கிறத எடுத்து விட்டுக்கோங்க. அப்புறமா இந்த பிங்க் கலர் டேப்பை உள்ளே விட்டிங்கன்னா அது உள்ளேயே இருந்துக்கும், அதனால தான் நான் வந்து இந்த கடைசியாக வந்து இப்படி தான் பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டான பொசிஷனுக்கு வந்து நிற்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெளியே வராமல் இருக்கிறதுக்கு அந்த சென்டர் லைனில் வர்ற டேப்பை வந்து உள் சைடையே மடக்கி விட்டுட்டேன், பாருங்கள், அவ்வளோதான். அதுக்கப்புறமா ஹேண்டில் போடும்போது தான் அந்த வேலை. மீதி எல்லா சைடுமே இருக்கிற டேப் எல்லாமே பாருங்கள் சொறி விடணும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்களா அந்த சைடில் வந்து அந்த டேப்பர் நமக்கு தூக்கிக்கிட்டு நிற்கிது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா அந்த சென்டரில் இருக்கிற பிங்க் கலர் டேப்பை எடுத்து இந்த மாதிரி நான் சொறி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஹேண்டில் போடும்போது நம்ம என்ன பண்ணுறது அங்கிறத அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ இந்த டேப் எல்லாத்தையுமே வந்து மாற்றி மாற்றி சொறி விடணும். பாருங்கள் நான் எப்படி சொருகிறேன்னு. அந்த சைடு நம்ம சொருகணும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் மாற்றி மாற்றி நம்ம உள்ளே வந்து சொறி விட்டுட்டே போகணும். ஃபுல்லாக சொறிகிருங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க டேப்பை வந்து. நம்மளால் எவ்வளோ அளவுக்கு நம்ம சொருக முடியுமோ அது அளவுக்கு சொறிட்டு அந்த டேப்பு அந்த பிங்க்கு கலருக்குள்ளே போகுதா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சரி பண்ணிக்கோங்க. இல்லை வெளியே வருது அப்படின்னா கொஞ்சோண்டு கட் பண்ணிட்டு கூட சரி பண்ணிக்கலாம். பாருங்கள் இப்போ இந்த சைடு நம்ம சொறிகிட்டே வரோன்னா அதுக்கு ஆப்போசிட் சைட்லேருந்தும் நமக்கு டேப் வரும். அப்போ அந்த சைடில் இருக்கிறதையும் கரெக்ட் பண்ணி சொறி விட்டுக்கணும். இப்போ இந்த சைடெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு. இப்போ இன்னொரு ரெண்டு மூணு லைன் இருக்குது, அதை நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சோண்டு வயர் இருக்குது. நான் எதுக்காக இது வச்சுருக்கேன்னா இந்த மாதிரி பிட்டு வந்து நமக்கு வரும், அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ மீதி இருக்கிறது இந்த சென்டரில் இருக்கிற டேப்பை வந்து விட்டுருக்கோம் பார்த்தீங்களா. இதுலேருந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் காட்ட போகிறேன். இப்போ இப்படியே விட்டுடுறேன். இதை மீதி இருக்கிற டேப்பை மட்டும் நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் நான் என்னென்ன பண்ணணுங்கிறத கிளியராக நான் சொல்லித்தரேன். இந்த வீடியோவில் வந்து எல்லாமே கிளியராக நான் சொல்லி கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் என்னோடய சேனலில் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு புரிஞ்சிச்சா இல்லையா அப்படின்ட்டு. உங்கள் சப்போர்ட் எப்போவுமே எனக்கு தேவைப்படுது, அதனால் ஒரு லைக் போடுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் சொறிகிட்டே வரேன். அந்த சைட்லேருந்து வர்ற டேப்பும் வரும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணுங்கிறதையும் ஒரு வாட்டி கிளியராக நான் சொல்லிடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சொறிகிட்டே வந்ததுக்கப்புறம் அந்த எட்ஜுக்கு வந்தவுடனே நம்ம கரெக்டாக திரும்புகிற இடத்துல நிற்கும் டேப்பு. அப்போ அங்கே உள்ளே கரெக்டாக போயிடுச்சுன்னா அப்படியே விட்டுடலாம். பட் போகலை அப்படின்னா கொஞ்சம் ஷார்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஷார்ட் பண்ணி விட்டு அந்த ஒயிட் கலருக்குள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அன்டில் தென் பாய்.